ஹாய் வியூவர்ஸ், இனிய தந்தையர்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு குழந்தை பார்த்திங்கன்னா முத நடப்பழகும்போது கீழே விழுவான், எந்திரிப்பான், மறுபடியும் கீழே விழுவான், எந்திரிப்பான். அதே மாதிரி தான் விளையாடும் போதும் வேகமாக ஓடி வந்து திடீர்னு கீழே விழுவாங்க. இதே அந்த இடத்துல அம்மா இருந்தால் பதட்டமாக ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கி ஐயோ செல்லம் அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி நீவி விட்டு சரி என் மடியிலேயே படுத்துக்க அப்படின்னு சொல்லி படுக்க வச்சுக்குவாங்க. அது பாசம். இதே அந்த இடத்துல அப்பா இருந்தால் பதட்டப்படாமல் அந்த குழந்தைய தூக்கி கை கால் நீவி விட்டு அப்படியே எங்கள் கை காலை உதறமா நில்லு நட ஓடு அவ்வளோ தாண்டா செல்லன்னு முதுகில் தட்டி கொடுத்து ஓட சொல்லுவார். ஏன்னா அப்பாவுக்கு தெரியும் எந்த குழந்தைக்கும் வாழ்க்கை கற்றுத்தர பாடம் அதுதான்னு. தன் குழந்தை எப்பொழுதுமே வாழ்க்கையிலும் வீழ்ந்தாலும் எழ முடியுங்கிற தன்னம்பிக்கையை தராரு. அதே மாதிரி தாங்க ஒரு அப்பா பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையிலுமே தன்னால் முடியலைன்னு சொல்லி தன் குழந்தைய புறக்கணித்ததே கிடையாது. ஆனால் நாம் வளர்ந்து பெரியவங்க ஆனதும் நமக்குன்னு ஒரு ஃபேமிலி அமைஞ்ச பிறகு நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும். பொருளாதார சிக்கல், நம்மளோட கால சூழ்நிலை, விதி வசத்தால் இன்னும் சொல்ல முடியாத எத்தனையோ சிக்கல்கள், இந்த காரணத்தால் நம்ம பெற்றோரை கைவிட்டுட்டோமோன்னு எத்தனையோ ஏக்கங்கள் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த கவிதை. கேட்டு பாருங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் மனசில் இந்த மாதிரி எத்தனையோ ஏக்க நினைவலைகள் இன்னும் தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கும். எழுத மறந்த மடல், எழுத மறந்த மடல். நானும் என்று தாயாகி போனதால் தாயுமான தந்தையை சுமக்க பாரமென்றேனோ, தாயுமான தந்தையை சுமக்க பாரமென்றேனோ. உடல் வலி என்னை வாட்ட, உடல் வலி என்னை வாட்ட உயிர் தந்த தந்தையை தவிர்த்தேனோ, உயிர் தந்த தந்தையை தவிர்த்தேனோ. எந்தன் கவலைகள் என்னோடு போகட்டும் என, எந்தன் கவலைகள் என்னோடு போகட்டும் என என்னோடு வர உமை மறுத்தேனோ, என்னோடு வர உமை மறுத்தேனோ. பசித்த காலம் நானே உண்ணாதிருக்க, பசித்த காலம் நானே உண்ணாதிருக்க பசியால் உமையும் வாட்டாதிருக்க நினைத்தேனோ, பசியால் உமையும் வாட்டாதிருக்க நினைத்தேனோ. முதுமை வாயிலில் நானும் நிற்க, முதுமை வாயிலில் நானும் நிற்க முதியவர் உமையும் தாங்க தயங்கினேனோ, முதியவர் உமையும் தாங்க தயங்கினேனோ. தடம் புரண்ட என் வாழ்வினாலே, தடம் புரண்ட என் வாழ்வினாலே தள்ளாடும் உமை தாங்க தவிர்த்தேனோ, தள்ளாடும் உமை தாங்க தவிர்த்தேனோ. கவலைகள் ஒளி என்னை செதுக்க, கவலைகள் ஒளி என்னை செதுக்க கண்ணியமில்லா கற்சிலையாகி போனேனோ, கண்ணியமில்லா கற்சிலையாகி போனேனோ. விதி வசத்தால் நானும் உரள, விதி வசத்தால் நானும் உரள விதியே என உனை கைவிட்டேனோ, விதியே என உனை கைவிட்டேனோ. தாயும் சென்று பலகாலமாகிட, தாயும் சென்று பலகாலமாகிட தாயிடம் உமையும் சேர்த்திட நினைத்தேனோ, தாயிடம் உமையும் சேர்த்திட நினைத்தேனோ. இறைவனை இதற்காய் என்னை மன்னிப்பானா, இறைவனை இதற்காய் என்னை மன்னிப்பானா. இதயவானே இதற்காய் என்னை தண்டிப்பானோ, இதயவானே இதற்காய் என்னை தண்டிப்பானோ. சொல்ல மறந்த சொந்த கதை, சொல்ல மறந்த சொந்தக்கதை, சொல்லில் அடங்கா சோகக்கதை, சொல்லில் அடங்கா சோகக்கதை. காற்றில் அனுப்பினேன் கருணை மனு, காற்றில் அனுப்பினேன் கருணை மனு. கடவுளாய் என்னை மன்னிப்பாயா, கடவுளாய் என்னை மன்னிப்பாயா அப்பா. இதுவரை என் கவிதை பயணத்தில் பயணித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.